Hare Krishna Mataji, Prabhuji, Hare Krishna. Hare Krishna, Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hey. ஒரு நிமிஷம் பிக்சர் ஷேர் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, பிக்சர் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே. ஸோ வார்ம் வெல்கம் டுடேஸ் பக்தி சதாச்சார் கிளாஸ். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து ஸ்ரீபத் மத்வாச்சாரியா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னே பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியார்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த ஞானத்தை புரிஞ்சு நம்மளும் அந்த வாழ்க்கையில் அப்ளை பண்ண வேண்டிய கொள்கைகளை அப்ளை பண்ணி கடவுள்கிட்ட திரும்பி போகணுன்றதுக்கு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுலம் மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान् इदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदां सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ வந்து நம்ம இப்போ பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஸ்ரீபத் மத்வாச்சாரியா. அவருடைய கையை பார்த்தீங்கன்னா 2 விரலை இப்படி வச்சு காமிச்சிட்டு இருக்காரு இல்லையா? அதில் அவர் வந்து என்னத்தாக சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா துவைத தத்துவத்தை வந்து ஃபிலாசபியை சொல்கிறார். அதாவது 2 விரல், ஒன்று வந்து என்ன கடவுள், இன்னொன்று ஆத்மா, 2 இருக்காங்கன்றதை அவர் சொல்கிறார். ஓகேவா? ஸோ
இவருக்கு இவர் யாரு, இவர் என்னென்ன லீலைகள் பண்ணாரு, எப்படி மறைஞ்சாருன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஸ்ரீ மத்வாச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணன் குலத்துல பிறக்கிறாரு. அவருடைய தாய் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேதவதி. அவங்க அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மத்வகயான்னு சொல்லிட்டு மத் மத்வ கியா. ஓகே, அவர் அப்பா பேரு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை எப்படி இவங்களுக்கு பிறந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவர் 12 வருஷம் வந்து தவம் பண்ணுவார். ஓகே, இந்த உடுப்பி கஷேத்திரம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? உடுப்பி கர்நாடகாவில் வந்து உடுப்பின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து தான் இவர் பிறக்கிறார். இவர் பிறக்கிறதுக்கு இந்த குழந்தைய பெற்றுக்கணுன்றதுக்கோசம் அவங்க அப்பா அம்மா வந்து 12 வருஷம் தவங்க பண்ணுவாங்க. ஓகே, எங்க பண்ணுவாங்க, யாரை நோக்கி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடுப்பில வந்து கிருஷ்ணர் கோயில் பக்கத்துல வந்து ஒரு சிவன் கோயில் இருக்கு, அனந்தேஸ்வரா டெம்பிள் சொல்லிட்டு அது சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அதனுடைய சிறப்பு, அந்த சிவனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம், ஈவன் பரசுராமர் வழிபட்டதுன்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளோ அளவுக்கு பழமையானது மகிமையானது அந்த அனந்தேஸ்வரா டெம்பிள். ஸோ அவர் வந்து எப்பவுமே பிரார்த்தனை பண்ணுவார், எனக்கு ஒரு நல்ல அறிவுள்ள ஒரு குழந்தை எனக்கு வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இந்த பிரார்த்தனைகள் வந்து போயிட்டே இருக்குது. எவ்வளோ நாள்? 12 வருஷம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு ஊமை என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கொடிமரத்துல கட கட கடா மேல ஏறி சொல்றான். என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தை பிறக்க போறான். அவன் பாத்தீங்கன்னா வாயுவோட அம்சமா வந்து பிறக்க போறான், இன்கார்னேஷன் ஆஃப் வாயு. அப்படி அவன் வந்து எல்லா இந்த பியூர் ரிலீஜியஸ் பிரின்சிபலை வந்து நிலைநிறுத்த போறான், சொல்ல போறான், ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ண போறான்னு சொல்லிட்டு. இந்த வார்த்தையை கேட்டுக்கோங்க, ரீஎஸ்டாப்ளிஷ். அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து அத்வைதம் இருந்துச்சு, இவர் பிறகுதான் துவைதம் வந்துச்சு. ஓகே, ஸோ ரீஎஸ்டாப்ளிஷ் த பியூரஸ்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ரிலிஜன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அந்த என்ன ஒரு ஆச்சரியம்னா அவன் வந்து ஊமை, இத்தனை வருஷமா பேசினதே இல்லை. அன்னைக்கு பார்த்தா கட கட கடன் ஏறி இந்த உண்மையை சொன்ன பிறகு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். பட் அவங்க அந்த அப்பா இருக்காருல்ல மத்வகயாக்கு, அவருக்கு வந்து மனசுல வந்து தெரிஞ்சிச்சு, ஓகே இது எனக்கு தான் சொல்றாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க வேதவதி வந்து அவங்க கர்ப்பிணி ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து இந்த குழந்தை பிறக்கிறாங்க. ஓகே, இவருக்கு தாய் தந்தையார் இட்ட பெயர் பார்த்தீங்கன்னா வாசுதேவான்னு சொல்லிட்டு வைக்கிறார். ஓகேவா? ஸோ இவர் யாரோட அம்சம்னு பார்த்தீங்கன்னா 2 பேருடைய அம்சமா வந்து சொல்றாங்க. ஒன்று வந்து வாயு, ஹனுமனுடைய அவதாரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பீமசேனா, பாண்டவாஸ்ல 5 பேர் இருக்காங்களா, பீமா, அவருடைய அம்சம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் இருக்கு. ஓகே, ஸோ இந்த 2 பேருடைய அம்சமா வந்து இங்க பிறக்கிறாரு அவரு. ஸோ இந்த குடும்பத்துல பிறக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே வந்து நல்ல அந்த அறிவாளித்தனம் எல்லாம் நிறைய இருக்கும். சரி, குழந்தை பிறந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு பெரியவன் ஆன பிறகு கோயிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா அனந்தேஸ்வரர் கோயில்ல பிரார்த்தனை பண்ண பிறகு தானே இந்த குழந்தை பிறந்துச்சு. அதனால கோயிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. போற வழி எல்லாரும் அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து போவாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமா போகும்போது அப்ப வந்து அங்க ஒரு பூதம் வருது, பேய் வருது. பேய் வந்து அது என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து நான் எல்லாம் வந்து உங்களை சாப்பிடணும்னு வந்தேன். பட் நீங்க உங்க குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீகமான சக்தி இருக்கிற குழந்தை இருக்குது, அதனால நான் அமைதியா போறேன். எனக்கு என்ன ஒரு ஜென்மத்துடைய புண்ணியம் தெரியல. அந்த குழந்தைய பார்க்க வேண்டியது ஒரு குழந்தைய பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முக்தி வந்துச்சான் அந்த பூதத்துக்கு. ஓகேவா? ஸோ இதை பாருங்க, சின்ன குழந்தையில இதெல்லாம் நிறைய பாஸ்ட் டைம்ஸ் இருக்கு. இது ஒரு ஃபர்ஸ்ட் லீலைன்னு வச்சுக்கலாம். குழந்தைய பார்த்தோன்னே இந்த பூதத்துக்கு என்ன ஆச்சு, விமோஷன் ஆச்சு. அந்த கூட்டத்துல சொல்லிட்டு அதுக்கு முக்தி கிடைச்சு போயிடுச்சு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க அம்மா வந்து அவங்க அக்கா கையில வந்து இவர் வந்து 2வது குழந்தை, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை இருப்பாங்க, அதனாலதான் ஆண் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுவாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க பரம்பரையை எடுத்துட்டு போறதுக்கோசம், ஓகே, அந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அம்மா வந்து ஒரு நாள் வேலையா போயிடுறாங்க. அவங்க பொண்ணு கையில சொல்றாங்க, தம்பியை பார்த்துக்கோமான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து அழுதுட்டே இருக்கலாம். ஓகேவா? சரி என்ன பண்றதுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியல. சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தா வந்து அவன் சைலண்ட் ஆயிடுவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவங்க அக்கா வந்து என்ன பண்ணுவாங்க, கொள்ளை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. கொள்ளை எடுத்துட்டு வந்து கொடுத்தா 2 மாட்டு வண்டி எவ்வளோ இருக்கும், அவ்வளோ அளவுக்கு கொள்ளை சாப்பிட்டாரு.
ஓகே. அது வந்து எவ்வளோ அளவுக்கு 2 புல்லக்ஸ் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்டா எவ்வளோ இருக்குமோ அந்த குவான்டிட்டி அவர் சாப்பிட்டார். நான் சொல்றது புரிஞ்சுச்சா? ஹரே கிருஷ்ணா. நிறைய சாப்பிட்டாரு. ஓகேவா? அது வச்சிருந்தா 2 மாடுக்கு போட்டிருக்கலாம் ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரத்துடைய தீனியை வந்து இவரே அந்த நேரத்துல சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கவலை, என்னடா இவ்வளவு சாப்பிட்டான்றதை விட இது எப்படி வந்து ஜீரணமா ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க அம்மாவுக்கு கவலை. பார்த்தா ஜீரண தொந்தரவு எல்லாம் ஒண்ணுமே இல்லை, நல்ல ஹெல்த்தியா இருக்காரு. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவருக்கு அந்த பீமசேனன் வந்து நிறைய சாப்பிடுவார் இல்லையா, அது மாதிரி அந்த டைஜஷன் கெப்பாசிட்டியும் நல்லா இருந்துச்சு, ஹெல்த்தியா. ஸோ பவர் ஆஃப் பீமாக்கு எப்படி இருந்துச்சோ அதே பவர் இங்க பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு நாள் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து காணாம போயிடுது. என்னடா காணோம்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜ் கிராமம் ஃபுல்லா தேடுறாங்க, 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 கண்டுபிடிக்கவே முடியல. இல்ல, அதுதான் ஒரு பிரச்சனை அங்க. அப்புறம் பார்த்தா சாயங்காலம் வரான். எப்படி வரான்னு பாத்தீங்கன்னா, ஒரு புல் இருக்குது இல்லையா, எரு. மாதாஜி, புல்லுக்கு வந்து என்ன சொல்லுவோம் மாதாஜி? காளை தானே மாதாஜி? ஹரே காளை கிருஷ்ணா. காளை காளை. காளை காளை. காளையோடைய வாலை புடிச்சிட்டு என்ன பண்ணுவாரு, அவன் காலையில எழுந்து வெளியே வரும்போது அந்த காளையோட வாலை புடிச்சுக்கிட்டு அது போகுது. அது கூடயே போயிட்டு உடுப்பி எல்லாம் ஊரை சுத்திட்டு வருது. சரி, எனக்கு பிடிக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தா சாயங்காலம் வரும்போது பார்த்தா எப்படி இருக்கான்னா தூசு தும்முமா நிறைஞ்சிருக்கான். பட் ஒரு அளவுக்கு கூட டயர்ட்னஸே இல்லை, ரொம்ப பிரிஸ்கா பிளிஸ்ஃபுல்லா இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சாதாரண குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு. சாதாரண குழந்தையா இருந்தா இங்க இருந்து ஒரு தெரு முனைக்கு போறதுக்குள்ள கீழே விழுந்துடும் தானே. இது சந்தோஷமா அந்த சவாரியை என்ஜாய் பண்ணிட்டு வந்துச்சு, எல்லாத்தையும் உடுப்பி எல்லாம் ஊரை சுத்திட்டு வந்துருச்சு. ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் காணாம போறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கவலையா போயிடுது. தேடுறாங்க, தேடுறாங்க. எல்லா அந்த கிராமத்துல இருக்க 4 முனைக்கும் போய் ஆள் அனுப்பிச்சு பாக்குறாங்க. அப்போ அந்த தேடல் கூட்டம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, கிடைக்கிற வரையும் விடாத ஒரு கூட்டம். அவங்க என்ன பண்றாங்க, உடுப்பிக்கு போயிடுறாங்க. ஓகே. உடுப்பிக்கு போறாங்க. அங்க வந்து அனந்தேஸ்வரர் டெம்பிள்ல வந்து இவரை பாக்குறாங்க. என்னடா புள்ள, நீ எப்படிடா இங்க வந்தேன்னு அப்படின்னு கேட்ட. இல்ல, என் அனந்தேஸ்வரர் கூப்பிட்டாரு, அதனால தான் வந்தேன் அப்படின்னு. அவர் எப்படி இருக்காருன்னு தன்னுடைய கைகள் எல்லாம் வந்து மடக்கி கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சின்ன வயசுல அந்த பக்கம் எப்படி வரும் இல்லையா. ஸோ அதை பார்த்து வந்து அவங்க ரொம்ப தகைச்சே போயிடுறாங்க. சரி, நான் அப்புறமா வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க வீட்டுக்கு. ஓகே. அதுக்கு அடுத்தது இன்னொரு நாள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து கொஞ்சம் கடன் வாங்கியிருக்காரு, பிராமணன் இல்லையா. கொஞ்சம் பற்றாக்குறைக்குனால எக்கனாமிக்கல் ப்ராப்ளத்துக்கோசம் கொஞ்சம் கடன் வாங்கியிருக்காரு. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கினவங்க வந்துட்டாங்க, திருப்பி கொடுக்கலன்னா வசூல் ஆகுறது என்ன பண்ணுவாங்க, வெளியே உட்காந்துப்பாங்க இல்லையா, தர்ணா மாதிரி இப்போ உட்காந்துருப்பாங்க. வெளியே உட்காந்துக்குவே இவர் வந்து உள்ள கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கலான்னு இதில் அவரெல்லாம் உள்ள வர்ற மாதிரி இல்லை. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த புள்ள வந்து அவங்க வீட்டாண்ட வந்து ஒரு புளிய மரம் இருக்குது. ஓகேவா? அவர் கூப்பிடுவார். கூப்பிட்டு அந்த புளியங்கொட்டை எடுத்துட்டு அவருக்கு வந்து ஒரு கொடுப்பார். அந்த புளியங்கொட்டை கொடுப்பாரு. அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காசா மாறிடும். காசா மாறிடு. இப்போ என்னைக்கோங்கன்னு அந்த புள்ள சொல்லும். அந்த கடன் கொடுத்தவரை எண்ணுவார். அவருக்கு ஜாஸ்தியாவே கொடுத்துருப்பார். அப்புறம் போயிட்டு அவங்க அப்பா கையில சொல்லுவார், இது மாதிரி உங்க பையன் இந்த கடன் வந்து அடைச்சிட்டாரு, எக்ஸ்ட்ராவே கொடுத்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ஒரு ஆச்சரியம். என்னைக்காவது நம்ம பார்த்துருக்கோமா, புளியங்கொட்டையெல்லாம் நம்ம தூக்கி தானே போடுறோம், அது என்னைக்காவது காசு ஆகுதா நம்ம வீட்ல எல்லாம். ஸோ அது இவர் பண்ணார் அவங்க அப்பா கோசம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு நாள் அவங்க வந்து அம்மா வந்து லெக்சர் கேட்டுக்கலாம், டிஸ்கோர்ஸ் பண்ணுவாங்கல்ல, காலாட்ச கதையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, லெக்சர்ஸ் எல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் அந்த பேச்சாளர் வந்து திணறார், ஏதோ ஒரு வார்த்தையை வந்து மறந்துடுச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. ஓகேவா? அவருக்கு வந்து இந்த புள்ள வந்து வார்த்தையை எடுத்து கொடுக்குது. ஓகேவா? சரியான பதத்தை எடுத்து கொடுக்குறாரு. அப்போ வந்து அவர் லெக்சர் கண்டினியூ பண்ணி அன்னைக்கு அந்த சத் சங்கத்தை முடிக்கிறார். அப்புறம் இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்பா வந்து இது மாதிரி ஏதோ ஒரு டிஸ்கோர்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் தவறு பண்ணியிருப்பார். ஸோ இந்த வசுதேவர் அவருடைய பிள்ளை வந்து கரெக்ஷன் பண்ணுவார் அவங்க அப்பாவை. ஸோ இது மாதிரி சின்ன வயசுலேருந்தே நிறைய எக்ஸ்ட்ராடினரி லீலைகள்லாம் இவர் பண்ணார். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு வந்து பிராமண இனிஷியேஷன் எல்லாம் கொடுக்கணும்ல. ஸோ அதுக்கு வந்து அவர் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா
அச்சுத பிரேக்ஷான்னு சொல்லிட்டு தான் குரு. அச்சுத பிரேக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இனிஷியேஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் பாடசாலைக்கு போயிட்டு பாடம் கற்றுக்குறாங்க இல்லையா. பாடசாலையில் வந்து இன்னும் கொஞ்சம் லீலைகள். ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டு வந்து தலை வலிக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பான். அவனுக்கு போயிட்டு காதில் வந்து காற்று ஊதிட்டு அந்த தலைவலியை சரி பண்ணுவாங்களாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீச்சர் சொன்னாங்க, நீ பாரு படிக்கிறதுக்கு வந்திருக்கேன், இது மாதிரி ஆட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தேன், எப்படி இவ்வளோ குறும்புத்தனம்லாம் இருந்துட்டு இருந்தானா, எங்க நேற்று என்ன சொல்லி கொடுத்தேன் சொல்லுன்னு அப்படின்னு கேட்பாங்களாம். நேற்று என்ன சொல்லி கொடுத்தாங்களோ கட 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 கடான்னு ஒப்பிடுச்சுச்சான். ஒப்பிடுச்சு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வேற சொல்லிச்சான். அடுத்த வாரத்துக்கு நீங்கள் என்ன சொல்லி கொடுக்க போறீங்கன்னு இது ஹிண்ட் வேற சொன்னாராம். ஓகேவா. ஸோ அவ்வளோ அளவுக்கு இன்டெலிஜென்சி அவர் கையில் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. அப்போ எப்பவுமே அவருடைய சரீரம் வந்து ரொம்ப பலமா இருக்குமா, ஸ்ட்ராங்கா இருக்குமா, ரொம்ப அழகா இருக்குமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பூதம் வருது, மணிமான்னு சொல்லிட்டு. ஓகேவா. இந்த மணிமான்ற பூதம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவத்தில் வருது. ஓகேவா. பாம்பு வடிவத்தில் வருது, பெரிய பாம்பு. அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய காலில் இருக்கிற கட்டை விரலால நசுக்கி சாவடிச்சிடுறார். இதெல்லாம் பார்த்து ஜனங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். யோசிச்சு பாருங்க, அந்த கட்டை விரல்ல அழுத்துறதுக்கு வந்து எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும். அப்போ பீமா எவ்வளோ ஸ்ட்ரென்த் நம்ம படிச்சிருக்கீங்களா, அந்த அளவுக்கு பவர் அவங்களுக்கு இருக்கு. அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஆச்சரியம். அப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இல்லை அவங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹனுமான்லாம் நமக்கு என்ன தெரியும், கடலை தாண்டி லங்கைக்கு போனாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா. அது மாதிரி இவர் வந்து அந்த வீடு அண்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இப்போ கூட அவங்க வீடு இருக்கு. ஓகேவா. நம்ம டெம்பிள் விசிட் பண்ணும்போது உடுப்பி பக்கத்துல தான், ஒரு 60 கிலோமீட்டர் தான். அதுக்குள்ளே வந்து இவருடைய வீடு வந்து இருக்கு, அதில் பார்க்கலாம். மாதாஜி, நாங்க போனோம் மாதாஜி, போய் ஹரி பார்த்தோம். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த புளிய மரமும் இருக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா மலை மாதிரி தான் இருக்கும். இந்த பிள்ளை அங்கதான் போய் விளையாடும். அவங்க அம்மா மனசுக்கு கஷ்டமா இருந்தாலும் கூப்பிட்டவும் சைன்னு வந்துடுவாராம். எப்படி அனுமன் அந்த காத்துல பறக்கிற மாதிரி அது மாதிரி வருவாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல அவர் வந்து அந்த வலிமையை காமிக்கிறார், பீமன் அனுமன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இது மாதிரி எல்லா விஷயத்துலையும் வந்து நல்ல திறமையா இருக்காரு. அப்புறம் வந்து 5வது வயசுல வந்து இனிஷியேஷன் கொடுக்குறாங்க இல்லையா, பாடங்கள்லாம் நல்லா கத்துக்கிறாரு. 11வது வருஷத்துல வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரு தன்னுடைய வீட்டை விட்டுட்டு உடுப்பிக்கு போறாரு. அங்கதான் அவருடைய குரு இருக்கிறாரு, அச்சுத பிரேக்ஷான்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட வந்து நல்லா வந்து கத்துக்கிறார். அவர் வந்து கிரேட் செயின்ட்லி பர்சன். அவருடைய குரு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ஸ்காலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமுனி. ஓகேவா. ஸோ அவர்கிட்ட வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா 12 வயசுல வந்து இவருக்கு சன்னியாசி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கு. ஓகேவா. அவங்க அப்பா வந்து ஒத்துக்க மாட்டார். சன்னியாசிக்கு இருக்கிறதே ஒரு புள்ளடா, நான் வந்து 12 வருஷமா தவம் எடுத்து நான் வந்து உன்னை பெத்தெடுத்தேன், நீ போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். இல்ல இல்ல நான் போகணும் அப்படின்னு. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு வேற ஒரு குழந்தை தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஆசீர்வாதத்தினால அவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கும். ஓகேவா. அது பிறக்கிற வரையும் நான் இருக்கிறேன், அப்புறமா நீங்க எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார் அவங்க அப்பாக்கு. ஓகே. ஸோ அந்த குழந்தை பிறக்கும். அப்போ வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார், சன்னியாசம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா வந்து ஒத்துக்க மாட்டார். அவருக்கு வந்து ரொம்ப துக்கமாக இருக்கும். இந்த அழகான குழந்தை, அறிவான குழந்தை, இந்த குழந்தைய எப்படி நான் பிரிஞ்சு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு என்னால் முடியாதுடா, நீ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், சாஷ்டாங்கமாக அந்த குழந்தை காலில் விழுந்துடுவார். ஓகேவா. நீ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரு வந்து கெஞ்சி கூத்தாடி அந்த நிலைமைக்கு போவார். பட் அவர் அந்த வசுதேவர் பார்த்தீங்கன்னா என்ன தெரிஞ்சுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து ஒரு அவர் யார் ஒருத்தங்க வந்து சன்னியாசம் எடுத்தாலும் ஊர் மக்கள் எல்லாருமே அவங்களோட காலில் விழுவாங்க. ஒருத்தர் மாத்திரம் விழ மாட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பெற்ற தாய். தாய் வந்து சன்னியாசியோட பையனோட காலில் வந்து விழமாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், தந்தை வந்து விழுவாரு இல்லையா. ஸோ வசுதேவர் வந்து அப்போ சிரிப்பார், புன்னகை கொடுப்பார். ஓகே, நான் வந்து சன்னியாசம் எடுத்த பிறகுதான் நீங்க காலில் விழணும், நீங்க காலில் விழுந்துட்டீங்க, நான் சன்னியாசம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பார். ஓகேவா. எடுத்துக்கிட்டு அவங்க குரு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன் இல்லையா, 12 வயசு பையன். அதனால வந்து யாத்திரைக்கெல்லாம் விட மாட்டார். நீ வந்து உன்னை பாதுகாப்புறது யாரு, உனக்கு சாப்பாடு அதெல்லாம் கேர் பண்றது யாரு, நீ ரொம்ப சின்ன பையன்னு சொல்லிட்டு பாத யாத்திரைக்கெல்லாம் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டார்.
ஒரு வளர்ச்சி வரட்டும், ஒரு நாள் வரட்டும், நான் இப்போ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ இந்த கெஞ்சி கூத்தாடி எங்கள் அப்பா கையில் வந்து ஒரு வருஷம் கழிச்சு சன்னியாசம் எடுத்துக்கிறார். அதாவது 12 வயசுல வந்து சன்னியாசம் எடுத்துக்கிறார். அப்போ வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன அவருடைய ஞானத்தெல்லாம் வச்சு அவரை குரு வந்து ஒரு பட்டப்பெயர் கொடுக்குறார். பூர்ண பிரக்னான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு பட்டப்பெயரை கொடுக்குறார். ஓகேவா? பூர்ண பிரக்னான்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி. அப்போ வந்து இவர் வந்து உடுப்பில் இருக்காரு இல்லையா? உடுப்பில் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாதம் பண்றவர் வருவார். அதாவது உடுப்பில வந்து ஒருத்தர் வந்து 3 நாள் லெக்சர் குடுத்துட்டு இருப்பார். ஓகேவா? அவர் பேரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவ பண்டிதா. இவர் பேரு தாய் தந்தையரிட்ட பேர் வந்து வாசுதேவா. அப்புறம் வந்து அவருக்கு வந்து ஹரே கிருஷ்ணா. இப்ப ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து அவர் குரு கொடுத்த பட்டப்பெயர் வந்து பூர்ண பிரக்னான்னு சொல்லிட்டு பட்டப்பெயர் கொடுப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாசுதேவ பண்டிதா வந்து என்ன பண்ணுவாருன்னா பெரிய ஸ்காலர் அவர். ஓகேவா? ஃபேமஸ் ஸ்காலரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்பிளிட்டிங் டைடாட்டிக்கல் எபிலிட்டி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து அவ்வளோ அளவுக்கு வாதம் பண்ணி 3 நாள் லெக்சர் கொடுப்பாரு. யாருக்குமே வந்து அவரை வந்து ஏத்து அப்போஸ் பண்றதுக்கு யாராலும் முடியாது. பட் பூர்ண பிரக்ஞா என்ன பண்றாருன்னா அவரை எதிர்த்து நான் பேசுறேன்ற மாதிரி சொல்வார். மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தெரியல மாதாஜி, பேர் தான் இருக்கு. யாருக்குமே தெரியலையா? ஓகே. ஸோ பூர்ண பிரக்னான்னு சொல்லிட்டு இப்போ பட்டப்பெயர் கொடுத்தாரு இல்லையா? இவர் வந்து அந்த ஸ்காலர் என்னெல்லாம் சொன்னாரோ அதை வந்து ரிப்பீட் பண்றாரு. எல்லா வார்த்தைகளும் வந்து ரிப்பீட் பண்றாரு. அப்புறம் ஒரு நொடியில் அவருக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதை எல்லாத்தையும் சுக்கு நூறு ஆக்கி வாதத்தை வைக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவருடைய வெற்றி, ஃபர்ஸ்ட் வெற்றி அந்த உடுப்பில நடக்குது இல்லையா? அந்த உடுப்பி நகரத்துக்கு ஃபுல்லா பரவுது. அவர் வந்து இது மாதிரி வாதம் பண்ணி வின் ஆனாரு வாசுதேவ பண்டிட் கிட்டன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த உடனே அவருடைய குரு அச்சுத பேஷா வந்து ஹரே கிருஷ்ணா. அச்சுத பேஷா என்ன ஆறாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து மறுபடியும் இன்னொரு பட்டத்தை கொடுக்குறாரு. டைட்டில் ஆனந்த தீர்த்தா. ஆனந்த தீர்த்தான்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு. எதுக்கு இந்த பட்டத்தோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நம்மளுடைய சிஷ்யம் வந்து நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அந்த ஆனந்தான்னு எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது. அப்புறம் வந்து இந்த இந்த மட்டத்தை வந்து முன்னாடி எடுத்துட்டு போறவன் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதனால ஆனந்த தீர்த்தா ஓகே அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு. இவருடைய வாத திறமை எல்லாம் வந்து எல்லா இடத்துல வந்து பரவுது. ஓகேவா? ஸோ அப்போ வந்து இன்னும் 2 பேர் வராங்க. ஹரே கிருஷ்ணா. யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்தி சாகரா வடி சிம்மான்னு சொல்லிட்டு 2 பேர் வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் அண்ட் ஜெயினிசம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாதத்தை வைக்கிறாங்க. ஆனந்த தீர்த்தா கிட்ட வந்து வாதம் வைக்கிறாங்க. அப்போ வந்து இன்னும் ஒரு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த நைட்டோட நைட்டா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் அந்த உடுப்பியை விட்டே ஓடி போயிடுறாங்க. ஓகேவா? ஸோ அதை வந்து அது மாதிரி ஆகுது. இது 2வது இடம் ஆச்சு, 2வது வெற்றி. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆனந்த தீர்த்தருக்கு பர்மிஷன் கொடுக்குறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா டூர் ஒரு முறை பண்றாரு, நார்த் இந்தியா டூர் வந்து பண்றாரு. சவுத் இந்தியா டூர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வித்யா சங்கர சுவாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மீட் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. வித்யா சங்கர சுவாமின்னு ஒருத்தரை மீட் வந்து பண்ணும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபா சங்கராச்சாரியோடைய டிசைபிள் சக்சஸராக வரார். அவர் சங்கராச்சாரிய என்ன தத்துவத்தை சொல்வாருன்னு பார்த்தீங்கன்னா அத்வைதம் இல்லையா? அதாவது காட் அண்ட் மேன் ஆர் ஒன்னு சொல்லிட்டு
இல்லையா? மனிதன் கடவுள் ஒண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் அத்வைத தத்துவம். சோல் இஸ் ஐடென்டிக்கல் வித் காட்னு சொல்லிட்டு, ஜீவாத்மா கடவுளும் ஒண்ணு. எல்லா மனுஷன் வந்து இறந்த பிறகு கடவுளோட வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியருடைய பிலாசபி இல்லையா? அதை ஃபாலோ பண்ண இந்த வித்யாசங்கர சுவாமி வந்து மீட் பண்றார். ஓகேவா? இந்த சவுத் ராமேஸ்வரத்துல மீட் பண்ணுவார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து வாதம் பண்ணுவாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து வித்யாசங்கர் வந்து தோத்து போயிடுவார். ஓகேவா? பட் அவரால் வந்து அதை ஏற்றுக்க முடியாது. வித்யாசங்கர் குட் நாட் டிஃபீட் இஸ் அப்போனண்ட். பட் இருந்தாலும் தன் தோல்வியை வந்து ஏற்றுக்கிறதுக்கு மறுக்கிறார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை வந்து மறுபடியும் வந்து மீட் பண்ணுறார். ஓகேவா? அப்படி மீட் பண்ணும்போது இந்த வித்யாசாகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மத்வாச்சாரியா வந்து ரொம்ப ஹராஸ் பண்ணுவார். ஆனந்த தீர்த்த ஹராஸ் பண்ணுவாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சாது தானே, சின்ன வயசுல சாதுவா இருந்தார் இல்லையா, அதனால வந்து அவர் ரொம்ப பொறுமையா இருந்துட்டு அவர் எவ்வளவு அளவுக்கு ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணாலும் அதை சகிச்சுட்டு பொறுமையா இருந்தார். ஓகேவா? அவர் திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விலக்குறையை கொடுக்குறார். அதாவது வேதங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா மூன்று மீனிங்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, ட்ரிபிள் மீனிங்ஸ். ஒவ்வொரு பாகவத வர்சஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து 10 மீனிங்ஸ் கொடுக்குறார். ஓகேவா? அப்புறமா வந்து ஹரே கிருஷ்ணா, ஆம், 10 மீனிங் கொடுக்குறார். ஒரு முறை பாத்தீங்கன்னா இந்த லார்ட் விஷ்ணுன்ற வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இப்போ போட்டோ தெரியுதா மாதாஜி? மத்வாச்சாரியா போட்டோ, யசோமதி மாதாஜி. எனக்கு தெரியல, மற்றவங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. யாருக்கா ஸ்கிரீன்ல ஏதாவது தெரியுதா பிரபு? ரேவதி மாதாஜி இப்போ தெரியறது. இப்போ வந்து இப்பதான் வந்து இதுதான் வருது. இப்போ போட்டோ தெரியல மாதாஜி. என்ன தெரியுது மாதாஜி? வெறும் இந்த பேராகிராஃபோட இந்த சென்டென்சஸ் தெரியுது மாதாஜி. ஓகே, சரி. இப்பதான் வருது. இதுக்கு முன்ன வரலையா மாதாஜி? ஆஹா, இதுக்கு முன்னாடி வரல. வெறும் இதுதான் போட்டோ. கொஞ்சம் தெரிஞ்சது, அப்புறம் போயிட்டு திருப்பியும். ஓகே, ஓகேவா? ஸோ அந்த ஓகே, Word spread far. ஓகே. நான் எப்படி சொல்லணும், அது ஏதோ மறைஞ்சு ஓகே. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ தெரியுது இல்லை மாதாஜி? ரேவதி மாதாஜி சென்டென்ஸ் மட்டும் தான் தெரியுது மாதாஜி. பிக்சர் ஒன்னும் இல்ல தெரியல மாதாஜி, தெரியல. சென்டென்ஸ் தெரிஞ்சா போதும், அதுதான் வேணும் இங்க ஆ. உங்களுக்கு. அந்த உங்க பேரு தான் தெரியுது. மகாபாரத்துக்கு வந்து 10 மீனிங் கொடுக்குறாரு. ஓகே மாதாஜி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய விஷ்ணுக்கு வந்து ஈச் ஆஃப் த 1000 ப்ராமினென்ட் நேம்ஸ் ஆஃப் விஷ்ணுக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து 100 மீனிங்ஸ் கொடுக்குறாரு. ஓகே, ஸோ இவரெல்லாம் கொடுக்குற மீனிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் ஒரு விஸ்வான்ற பெயருக்கு வந்து ஃபர்ஸ்ட் நேம் ஆஃப் விஷ்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வான் பெயர். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 காரணங்கள் மீனிங்ஸ் அர்த்தங்களை கொடுக்குறாரு. ஓகேவா? அர்த்தங்களை கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னு எல்லாரும் வந்து போதும்பா இன்னும் சொல்லாத, எங்களால வந்து புரிஞ்சிக்க முடியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். ஓகேவா? ஸோ நீங்க தயவு செய்து நிறுத்துங்க, எங்களால புரிஞ்சிக்க முடியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு அளவுக்கு வந்து ஞானம் அவர் கையில இருக்குன்னு அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. ஸோ அவர் வந்து திரும்பி வரும்போது அவருடைய குருக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு எண்ணம், இவர் வந்து எவ்வளவு அளவுக்கு வாதம் பண்றாரு இல்லையா, அத்வைதத்தை அப்போஸ் பண்ணி, எனக்கு வந்து நீ வந்து துவைத பிலாசபிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வந்து ஒரு கமெண்டரி பகவத்கீதா மேல எழுதுவேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவரும் அவர் குரு சொன்ன பேச்சு படி அவர் எழுதி கொடுப்பார். ஒரே ஓகேவா? கொடுத்து அவருடைய அக்செப்டன்ஸ் கோசம் வெயிட் பண்ணுவார். பகவத்கீதா. ஹரே கிருஷ்ணா.
ஸோ பகவத்கீதாக்கு கமெண்டரி வந்து எழுதி கொடுக்க சொல்வாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்று வேதாந்த சூத்ராஸ்க்கும் வந்து அவர் எழுதுவார். ஓகே, வேதாந்த சூத்ராக்கும் வந்து அவர் எழுதுறாரு. சூத்திர பாஷ்யா. ஓகே, சூத்திர பாஷ்யா வந்து எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹிமாலயாஸுக்கு வந்து போவார். ஹிமாலயாவுக்கு வந்து போவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிமாலய பர்வதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து 48 நாள் விரதம் இருப்பார். அப்போ வந்து அங்கே வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாதவாசர் இருக்கார். ஓகேவா, வேதவாசர் இருக்காரு. அவரை பார்க்கறதுக்கோசம் அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் இருந்து அவரை பார்க்கறதுக்கு போவார். ஓகே, ஸோ அப்போ வந்து அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் திரும்பி வரும்போது என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா சூத்திர பாஷ்யத்தை வந்து முடிப்பார். முடிச்சுட்டு அதை வந்து அந்த காப்பியை வந்து அவர் குரு கிட்ட அனுப்புவார். ஓகே, ஸோ வர வழியில வந்து இன்னும் 2 பேரை மீட் பண்ணுவார், சோபன பட்டா அண்ட் சாமி சாஸ்திரி. ஓகேவா, அவங்கள மீட் பண்ணி அவங்களே வந்து இந்த வைஷ்ணவிசத்துக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுவார். அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு சீட பரம்பரைக்கு மற்ற ஃபாலோயர்ஸாக வராங்க. ஓகேவா, ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவர் பெயர் என்ன மாத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்மநாப தீர்த்தா. ஓகே, அண்ட் நரஹரி தீர்த்தான்னு சொல்லிட்டு பெயரை மாத்துறாங்க. மத்வாச்சாரியர் என்ன பண்ணுவாருன்னா நரஹரியை வந்து சன்னியாசம் எடுத்துக்காதான்னு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து கவர்மெண்ட்ல நல்ல உத்தியோகத்தில் இருக்கார். ஓகேவா, அவருடைய எய்ம் என்னன்னா அங்க மூல ராமர் விக்கிரகம், காளிங்க டைனஸ்டியில வந்து மூல ஒரிஜினல் ராமருக்கு அண்ட் சீதா விக்கிரகம் இருக்கு. அது யார் வழிபட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா தசரத வழிபட்ட விக்கிரகங்கள் அங்கே இருக்குது. அதை எடுத்துட்டு வர்றதுக்கோசம் நீ வந்து அந்த போஸ்ட்ல இரு, தயவுசெய்து நீ சன்னியாசம் எடுத்துக்காதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா, ஸோ அதுக்கு பிறகு அவங்க எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து இங்க ஸ்தாபனம் பண்ணி வழிபடுவாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது மறுபடியும் பார்த்தீங்கன்னா பத்ரிகாநாத் ஆசிரமத்தில் 2வது முறையாக வந்து யாத்திரை போவார். ஃபர்ஸ்ட் டைம் போறாரு, ஹிமாலயாக்கு போறாரு, வியாசரை மீட் பண்றாரு. இப்போ வந்து செகண்ட் டைம் போறாரு. செகண்ட் டைம் போகும்போது அங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 12 சாலி கிராமங்கள் கிடைக்குது. ஓகேவா, தெய்வீகமான 12 சாலி கிராமம் கிடைக்குது. அதை எடுத்துட்டு வந்து அவர் வழிபடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவகிரின்னு ஒரு சிட்டியை வந்து நிர்வகிக்கிறாங்க. ஓகே, நிர்வகிச்சு இது பண்றாரு. ஓகே, அப்புறம் வந்து இந்த அவர் வந்து சன்னியாசி இல்லையா, யூஸ்வலியா சன்னியாசிலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க இல்லையா. ஸோ இவர் வரும்போது என்ன பண்றாருன்னு அந்த ட்ரிப்ல இருந்து வரும்போது கோவாண்ட நிற்கிறாங்க. கோவாண்ட ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்றாரு, சன்னியாசி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு பழம் கொடுப்பாரு. இவர் ஒரு பழம் இல்லை, 2 பழம் இல்லை, எவ்வளோ பழம் சாப்பிடுவாருன்னு யாராவது கெஸ் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா, 4000 வாழைப்பழங்களை சாப்பிட்டார். அப்புறம் வந்து 30 பானைகள் கொண்ட பாலை குடிச்சார். 30 பானை கொண்ட பால். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4000 வாழைப்பழங்களை சாப்பிட்டார். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியா டூர் போகும்போது 1000 வாழைப்பழங்களை ஒரே முடக்கா சாப்பிட்டுட்டு வரான். இதை பார்த்த ஜனங்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம். ஓகே, அந்த அளவுக்கு இருப்பார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில அப்போ அந்த காலத்துலலாம் வந்து சங்கீதம் பாடியே வந்து பீஜைகள் இருக்குல்ல மாதாஜி, விதைகள் இருக்கு இல்லையா, விதைகளை வந்து முளைக்க வைப்பாங்களாம். ஸோ நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் வருது. அவரும் தன்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா விதைகளை எடுத்துக்கிறாரு. விதைகளை எடுத்துட்டு பாடல்கள் பாடுறாரு. பாடல்கள் பாடும்போது அந்த விதை வந்து முளைக்கு தான் ஒரு ஸ்டேஜ். அதுக்கடுத்து முளைச்சோடனே அதுலேருந்து கொஞ்சம் செடி வருது. செடி வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் மரமாயிட்டு பழங்களை கொடுக்குதான். பழங்கள், பூ, கனிகள் எல்லாம் கொடுக்குதான். கொடுக்குது. ஸோ இது வந்து அப்போ வந்து மத்வாச்சாரியர் பாடிட்டே இருக்கார். ஸோ அப்போ அந்த நியூஸ் வந்து எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆகுது. ஓகேவா, ஸோ ரீச் ஆகி அவருக்கு மேலே அவருடைய செயல்களுடைய விஷயங்கள்லாம் பரவுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 39 புக்ஸை வந்து எழுதுறார் வைஷ்ணவிசம் பற்றி. அப்போ வைஷ்ணவிசம் இல்லை, ஏன்னா சங்கராச்சாரியர் அதுக்கு முன்னாடி இருந்தது சங்கராச்சாரியர், அதனால அத்வைதிசம் இருந்துச்சு. அவர் தான் வந்து அடித்தளம் போடுறார் வைஷ்ணவிசம்க்கு. அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. இந்த மோனிஸ்ட் இருக்காங்க இல்லையா, சங்கராச்சாரியர் ஃபாலோவர்ஸ் மோனிஸ்ட். அவங்க என்ன சொல்லுவாங்க, மோனிஸ்டா ஒன்று, ஆத்மாவும் கடவுளும் ஒன்றுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவரை வந்து அப்போஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரால வந்து வாதத்தால இவரை வந்து வின் பண்ணவே முடியாது. ஓகேவா, வின் பண்ண முடியாது. அதனால சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவர் எழுதியிருந்த புக்ஸை எல்லாம் வந்து திருடிடுவாங்க.
எழுதியிருக்க புக்ஸ் திருடுவாங்க. அப்புறம் வந்து அவர் பயணம் பண்ணும்போது வந்து ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து அவமானம் பண்ணுவாங்க, அவதூறு பண்ணுவாங்க. எல்லாத்தையும் இவர் அமைதியா சகிச்சுப்பாரு. ஸோ இந்த அவர் எழுதி வச்சிருந்த புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா கிங் ஜெயசிம்மான்னு சொல்லிட்டு விஷ்ணு மங்கலத்தை வந்து அரசாணம் பண்ணிட்டு இருக்காங்க. கிங் ஜெயசிம்மா அவர் வந்து புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இவருக்கு வந்து திருப்பி கொடுக்குறார் மத்வாச்சாரியாக்கு. ஓகேவா? ஸோ அப்புறமா தான் இவர் எழுதின புக்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைக்குது. ஸோ இது மாதிரி இவர் வந்து விஷ்ணு மங்களால என்ன ஆகுது, இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே திரிவிக்ரமாச்சாரியார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்ல பெரிய எக்ஸ்பர்ட், கிராமர்லலாம் நிறைய எக்ஸ்பர்ட். அவர்கிட்ட வந்து இவர் பார்த்தீங்கன்னா 15 நாள் வந்து வாதம் நடக்குது. அந்த டிபேட் சொல்றோம் இல்லைங்களா, அது பற்றி விவாதம் நடக்குது. 15 நாள் வந்து தொடர்ந்து விவாதம் நடக்குது. அப்போ கடைசியா வந்து அந்த திரிவிக்ரமாச்சாரியர் வந்து மத்வா கிட்ட வந்து சரணடைகிறார். அவருடைய பாதத்துல வந்து விழுந்து நமஸ்காரம் பண்றார். தான் வந்து தோத்து போயிட்டேன்ற மாதிரி. இது வந்து இவங்களுடைய 15 நாள் நடந்த அந்த வாக்குவாதம் வந்து ஒரு புக்ல இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்வ விஜயான்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. அது வந்து யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா, திரிவிக்ரமாச்சாரியா இருக்கார் இல்லையா, அவங்களோட பையன் தான் அதை எழுதுனது. அது வந்து அந்த எல்லாத்தையும் இருக்குதான். ஓகே. ஸோ எப்படி வந்து அந்த கான்வர்சேஷன் எல்லாம் நடந்துச்சு, அப்போ வந்து 100 ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வந்து உட்காந்து கேள்வி கேட்டுட்டு பதில் இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நல்லா தெளிவடைஞ்சாங்களாம். அந்த நிமிஷத்துல இருந்து இன்னும் வைஷ்ணவிசம் வந்து ரொம்ப நல்லா வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி தான் வந்து வைஷ்ணவிசத்தை எடுத்துட்டு வந்தார். ஓகே. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்து தன்னோட 79வது வயசுல வந்து பத்ரிகான ஆசிரமத்தில் வந்து காலமாறாருன்றத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ what he says he went to பத்ரிநாத். என்ன சொல்றாங்கன்னா, பக்தர்கள் வந்து அவங்க வந்து எங்க போனாருன்னா பத்ரிகாசிரமத்தில் போயிட்டு இவரோட ஒன்னா செய்யறதுக்கோசம், வேதவியாசரோட ஒன்னா செய்யறதுக்கோசம் அங்க இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவரோட பிரின்சிபல்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு 10 பிரின்சிபல்ஸ் வச்சிருக்காரு அவரு. ஓகே. அப்போ வேதவியாசர் இவர் காலம் வரைக்கும் அங்கே இருந்தார். எனக்கும் இந்த கேள்விதான் வந்துச்சு மச்சாஜி. ஹிஸ்டரி படி இவர் வந்து 9ஆம் நூற்றாண்டு அப்படின்னு தான் சொல்றாங்க. நான் அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன், இருங்க. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ரெஃபர் பண்றதுக்கு டைம் இல்லை மாதாஜி. அதனால வந்து எனக்கும் இந்த கேள்வி யாராவது கேட்பீங்கன்னு வேற நான் யோசிச்சேன். அட் த ஏஜ் ஆஃப் 79 இஸ் மிஷன் வெல் எஸ்டாப்ளிஷ்டு. ஸ்ரீல மத்வாச்சாரியா பாஸ்ட் அவே. இஸ் டிவோட்டிஸ் சே he went to பத்ரிநாத் to join ஸ்ரீல வியாசதேவா. இது வந்து எனக்கு நெட்ல கிடைச்ச விஷயம் மாதாஜி. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வேணா அது என்னன்றதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்லுங்க பாப்பா. அவர் வாழ்ந்த ஹரே கிருஷ்ணன். நீங்க பேசுறது எனக்கு கரெக்டா கேட்க மாட்டேங்குது. இல்ல மாதாஜி, மத்துவருடைய காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு தானே மாதாஜி. எனக்கு நான் பார்த்துட்டு சொல்றேன் மாதாஜி. ராமானுஜர் வந்தாரு 12ஆம் நூற்றாண்டு. இவர் அதுக்கு முந்தையே வந்தவர். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க வந்து இந்த அது பார்க்கலாம் மாதாஜி, ரெஃபர் பண்ணலாம். 10 பாயிண்ட்ஸ் மத்வாச்சாரியர் சொன்ன 10 பாயிண்ட்ஸ் வந்து இங்க டிஸ்பிளே பண்றேன். ஹரே கிருஷ்ண. ரேவதி மாதாஜி ஸ்கிரீன் மாதாஜி நான் ஸ்கிரீன் காமிக்கிறேன், தெரியுதா இல்லையான்னு மாத்திரம். தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. இது ஏன் இன்னைக்கு இவ்வளவு அளவு கை கொடு. இப்ப தெரியுதா மாதாஜி? இப்ப ஒண்ணும் தெரியல, நீங்க மட்டும் தான் எனக்கு தெரியல மாதாஜி. யசோமதி மாதாஜிக்கு சந்தோஷம். நீங்க மட்டும் தெரியுறது சந்தோஷம் தான். அச்சோ, அப்படி இல்ல. இந்த 10 பாயிண்ட் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. இந்த 10 பாயிண்ட் யாராவது தெரியுதா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. Hare Krishna. Hare Krishna. The Krishna who is known as Hari is a supreme Lord, the absolute. That supreme Lord may be known through the Vedas. The material world is real. Fourth, the jivas or souls are different from the supreme soul, supreme Lord. Fifth one, the jivas are by nature servants of the supreme Lord. Sixth one, there are two categories of jivas, liberated and illusioned. Seventh one is liberation means attaining the lotus feet of Krishna. That is entering into the eternal relationship of service to the Supreme Lord.
8th one, pure devotional service is the cause of this relationship. 9th one, the truth may be known through direct perception. 10th one, தெரிய மாட்டேங்குது மாதாஜி. அங்க இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ ஹரே இங்க கிருஷ்ணா பாத்தீங்கன்னா மாதாஜி. இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு மைண்டுக்கு வரணும். சங்கராச்சாரியார் வந்து அத்வைதீசம் சொன்னார் இல்லையா, ஆத்மா கடவுள் எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மத்வாச்சாரியர் எதுக்கு வந்து பேசிஸ் பண்ணி போயிட்டாருன்னு பாத்தீங்கன்னா வைஷ்ணவிசத்துக்கு வந்து பேசிஸ் பண்ணார். இங்க வந்து அவருடைய நம்ம பிக்சர் என்ன பார்த்தோம், இந்த விரலை வந்து ரெண்டா வச்சு காமிச்சார் இல்லையா. அப்ப என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆத்மா செப்பரேட்டு, பரமாத்மா வேற, ஜீவாத்மா வேற, விபு ஆத்மா வேறன்ற குறிக்கிறதுக்கு தான் அந்த கையை வந்து இப்படி வச்சார். ஓகேவா. அவர் என்ன பாயிண்ட் சொன்னாருன்றத நம்ம ஒன்னொன்னா கொஞ்சம் 3 minutesல முடிச்சுக்கலாம் மாதாஜி. கிருஷ்ணா இஸ் நோன் அஸ் ஹரி இஸ் அ சுப்ரீம் லார்ட். இது நமக்கு தெரியும். பகவான் கிருஷ்ணர் தான் வந்து உத்தமமானவர், உன்னதமானவர், பரிபூர்ணமானவர், அவர் தான் முழு முதற் கடவுள் சொல்லிட்டு. ஓகேவா. ஸோ அது எல்லாமே வேதங்கள். அவர் தான் சுப்ரீம் லார்ட் மேபி நோன் த்ரூ த வேதாஸ். நமக்கு தெரியும் அவரே வந்து வேத வியாசரா வந்து வேதங்களை இயற்றியவர், வேதங்களால் அறியப்பட வேண்டியதும் அவர் தான் என்றது நமக்கு தெரிஞ்சோம் இல்லையா. இந்த பௌதிகம் வந்து பாத்தீங்கன்னா நிஜம், பட் இது வந்து தற்காலிகமானது. ஓகேவா. இந்த பௌதிக பிரபஞ்சம், இந்த உலகம் இருக்கு இல்லையா, அது நிஜம்தான், பட் வந்து தற்காலிகமானதுன்னு புரிஞ்சுக்கணும். ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேறன்றது தெரிஞ்சோம். இந்த ஜீவாத்மாவுடைய செயல்கள் 5வது பாயிண்ட் நமக்கெல்லாம் தெரியும். நித்திய சேவர்கள் யாருக்கு, பகவான் கிருஷ்ணருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜீவாக்கள் வந்து 2 நிலைமையில இருக்கு. ஒண்ணு வந்து கட்டுண்ட நிலைமை, இன்னொன்னு வந்து முக்தி உற்ற நிலைமை. ஓகேவா. ஸோ லிபரேஷன் என்ற முக்தின்னா என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, கடவுளுடைய தாமரை திருவடியில வந்து சேர்றது தான் வந்து உண்மையான முக்தி. ஓகேவா. அப்புறம் பாத்தீங்கன்னா பியூர் டிவோஷனல் சர்வீஸ் வந்து எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா சும்மா வராது. பயமுறுத்துனாலோ, மிரட்டுனாலோ, உருட்டுறதுனாலோ அது வந்து அன்பால தான் வரும். அப்போ வந்து அங்க ஒரு அன்புன்னா என்ன வேணும், ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும் இல்லைங்களா. அது வந்து பார்த்தா நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே 5 பிரைமரி ரசாஸ். யாராவது சொல்றீங்களா? 5 பிரைமரி ரசாஸ். தாச, சாந்த, தாச, சாக்கிய, வைகுந்த். மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. வைகுந்த பூமி மாதா. இருங்க 5 ரசாஸ் கேக்குறா மாதாஜி. 5 ரசாஸ் கேக்குறா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஏதாவது ஒரு காம்போனன்ட் எடுத்துட்டு நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன வேர்டு யூஸ் பண்றோம், அன்மோட்டிவேட்டட், அன்இன்டரப்டட், அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ், கலங்கமற்ற பக்தி தொண்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. ஸோ எங்க சுத்தி வளர்ச்சி போனாலும் இதுதான் வந்து சொல்றாங்க இல்லையா. கடைசியில என்ன சொல்றாரு, த ட்ரூத் மே பி நோன் த்ரூ த டைரக்ட் பர்செப்ஷன், இன்ஃபரன்ஸ் அண்ட் வேதிக் அத்தாரிட்டி. ஓகேவா. ஸோ இது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்ன இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேதிக் அத்தாரிட்டி இங்க யாரை குறிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். நம்ம வந்து நம்மளா படிச்சு ஊகிக்கிறதுக்கு வந்து நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லைங்களா, அவரோகணம் ஆரோகணம் சொல்லிட்டு. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட குரு ஸ்ரீர பரம்பரையில இருந்து வர்றது வந்துதான். மாதாஜி இப்ப ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. இப்ப நல்லா தெரியுது மாதாஜி. என்ன தெரியுது? எல்லா போட்டோஸ் தெரியுது மாதாஜி. ஓகே. சோ இதுதான் வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை. ஓகேவா. சோ இந்த குரு பரம்பரை இதுல பாத்தீங்கன்னா எங்க ஆரம்பிச்சுன்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். இவர் தான் மத்வா. இவரை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். 5வது இருக்கிற பத்தி பேசணும். இவருக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்தார். 22வது போட்டோ பாருங்க. அவர் வந்து என்ன சொல்லிட்டு போனாருன்னா அச்சிந்த அபேத தத்துவம், அச்சிந்த பேத அபேத தத்துவத்தை வந்து சொன்னார். அவர் என்ன சொன்னாரு, we are quantitatively different, குவாலிட்டியில வந்து சேம்னு சொன்னார். அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜீவாத்மா, பகவான் கிருஷ்ணர் வந்து பரமாத்மா. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு அங்கத்துணுக்கு இல்லையா, பட் குவாலிட்டியில வந்து சேம், குவான்டிட்டியில டிஃபரன்ஸ். இந்த பாயிண்ட் புரிஞ்சுச்சா மாதாஜி? புரிஞ்சது மாதாஜி. புரியுது எல்லாருக்கும். நீங்கெல்லாம் இருங்க மாதாஜி, நீங்க எல்லாம் சாஸ்திரி ஆளுங்க, என்ன மாதிரி இருக்கிற ஆளுங்களை வந்து புரிஞ்சுச்சான்னு கேட்கணும். அனுஷா மாதாஜி, ராஜேந்திர பிரபு, குமுதா மாதாஜி, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுச்சா மாதாஜி? ஓகே. கடவுளுடைய தன்மையும் தேங்க்யூ மாதாஜி.
குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அவர் சச்சிதானந்தம். நம்மளுடைய ஜீவாத்மா ஆத்மா இருக்குல்ல, அது வந்து சச்சிதானந்தம். பட் இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது. ஓகேவா? ஸோ இந்த குரு பரம்பரை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து வேதங்கள் யாருக்கு சொல்றார்? பிரம்மாவுக்கு சொல்றார். பிரம்மா வந்து அவருடைய மகன் நாரதருக்கு சொல்றார். நாரதர் வந்து குருவா இருந்து வேதவியாசர் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு உபனிஷத் வேதங்கள் எல்லாம் எழுதிட்டு திருப்தி இல்லாம இருந்தார். அப்போ வந்து பாகவதம் எழுதுன்னு சொல்லி கைட் பண்றார் இல்லையா? அதுல வந்து கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா துவாரகாவை முடிச்சுட்டு கிருஷ்ணர் கிளம்பி போயிட்டார். அப்ப வந்து கிருஷ்ணர் எந்த ரூபத்துல இருக்காருன்னா இலக்கிய ரூபத்துல, காவிய ரூபத்துல இருக்காரு. அதுதான் ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் வேற இல்லை, கிருஷ்ணர் வேற இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு பிறகு காலத்துல வந்து மத்வாச்சாரியார் வராரு. மத்வாச்சாரியார் கிட்ட இருந்து பத்மநாபா கிட்ட இருந்து அங்க 2 பேர் கன்வெர்ட் பண்ணாருன்னு சொல்றேன் இல்லைங்களா? அவர் தான் இந்த நரஹரி. அவர் நரஹரி சொன்ன இல்லைங்களா, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருப்பா, ஏன்னா அங்கிருந்து சீதா ராமரை எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது மாதவா, அப்புறம் வந்து அக்ஷோபயா, ஜெய தீர்த்தர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 11வது வந்து ஞான சிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரா, அது 15வது வந்து ஜெய தர்மா, 16வது வந்து புருஷோத்தமா, 17 வந்து பிராமணிய தீர்த்தர், 18 வந்து வியாச தீர்த்தர், 19 வந்து லக்ஷ்மிபதி, 20 மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி. ஓகே, இதெல்லாம் நம்ம பேர் நல்லா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபுவோடைய குரு வந்து புரி. ஓகேவா? ஸோ சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைபிள்ஸ் எல்லாம் வந்து நம்ம கோஸ்வாமிகள், ரூப கோஸ்வாமி, ரகுநாத, ஜீவநாத் 6 கோஸ்வாமிகள் வராங்க. ரூப, சனாதன, ரகுநாத தாச, ரகுநாத பட்ட, ஜீவ கோசாமி, அப்புறம் வந்து கோபால பட்ட கோசாமி, அப்புறம் வந்து கிருஷ்ணதாசா, அதுக்கு அடுத்து நரோத்தம தாசா, விஸ்வநாதா, அதாவது ஜெகநாத் தாஸ் பாபாஜி, அப்புறம் நம்மளுடைய பக்தி வினோத் தாக்கூர், கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி, அப்புறம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவர் வந்து நம்மளுடைய பிரபுபாதாவோட குரு இல்லையா? நமக்கு நம்மளுடைய ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா இல்லையா? இவர் வந்து 32வது ஆன்மீக குரு. ஸோ இதுதான் நம்மளுடைய பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். ஸோ இந்த மத்வா வந்து பெரிய டிரான்ஸ்மிஷன் எடுத்துட்டு வந்தார். அதனாலதான் வந்து இங்க வந்து நடுவில் வந்து பிரம்மா, அது தெரியும் நமக்கு, அவர் தான் வந்து செகண்ட் கிரியேட்டர். மத்வா அவர்கிட்ட இருந்து அந்த வைஷ்ணவம் பிகினிங் ஆகுது. கௌடியா வந்து பாத்தீங்கன்னா அச்சிந்த அபேத தத்துவத்தை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த கலியுகத்துக்கு வந்து சங்கீர்த்தனத்தை வந்து கொடுத்துட்டு போனார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன். ஸோ இந்த இடத்துல பரம்பரை பகவத்கீதையில முன்னாடி போட்டிருக்காங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. புஷ்பாவதி மாதாஜி வந்து மாதாஜி எல்லாருக்காகவும் எல்லாரும் பார்த்திருப்பாங்க. அதுக்காக நீங்க தான் சொல்றல மாதாஜி, ரத்ன சுருக்கமா நீங்க ஒரு மேதாவி, வேதங்கள் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. பேசாதீங்க மாதாஜி, நான் ஒண்ணுமே இல்லை. ஓகே, நம்ம என் பண்ணிக்கலாமா? மாதாஜி இருக்காங்க, ரேவதி மாதாஜி எல்லாம் தெரியும். வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. सो மாதாஜி அந்த 10 பாயிண்ட் இதுல போட்டிருக்கீங்களா? என்ன